இந்த மாதிரி கர்ல் அண்ட் ஃப்ரீஸாக இருக்க உங்கள் ஹேரை 2 மினிட்ஸில் ஜஸ்ட் 2 மினிட்ஸில் சலூன் டைப் ஸ்டைலிங் பண்ண முடியும் இந்த ப்ராடக்ட் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா. ஐ ஃபவுண்ட் பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட் ஃபார் டைசன். இட்ஸ் a 3-in-1 ப்ராடக்ட். ஹேர் ட்ரையர் அண்ட் கர்லர் அண்ட் வால்யூமைசர் இது எல்லாமே ஒரே ப்ராடக்டில் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த ப்ராடக்ட் தாங்க இது. இதை வந்து நான் செக் பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் இதை வாங்கினதுமே நான் வந்து எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ட்ரையர் செக் பண்ணி பார்த்தேன். ட்ரையரில் கூலர் செட்டிங்குமே இருக்குது. ஸோ உங்கள் ஹேருக்கு எந்த டேமேஜும் வராது. இஃப் யூர் காலேஜ் ஸ்டூடெண்ட் ஆர் ஒர்க்கிங் உமன் 2 மினிட்ஸில் உங்கள் ஹேர் ஸ்டைல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து லைஃப் சேவர் நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு இந்த ரோலர் ட்ரையர் ட்ரை பண்ணியிருந்தேன். இதை யூஸ் பண்ணி என்னோடய த்ரோட் ஆஃப் ஹேரை ஜஸ்ட் 5 மினிட்ஸில் நான் ஸ்ட்ரெயிட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி சலூன் டைப் ஹேர் ஸ்டைலிங் நீங்கள் வீட்லேயே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோட வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட அடுத்த வீடியோவில் நான் வந்து ஃபவுண்டேஷன் ஷேடை எப்படி ஈஸியாக ஃபைண்ட் பண்ணுறது அப்படின்றத போஸ்ட் பண்ணுறோம். அதுக்கே